ரெசிடென்ஷியல் பில்டிங் கட்டுற எல்லா கிளைண்ட்ஸும் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஒரு கான்ட்ராக்டரை ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு என்ன. ஒரு அப்ராக்சிமேட்டாக 2300 ஒரு கான்ட்ராக்டர் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் நார்மல் ஆகிடுச்சு, 2300 வந்துடுது. அவங்கள ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் எது எது இன்க்ளூடிங் இல்லைன்னு தெரிஞ்சுங்க. சம்பு, செப்டிக் டேங்கு, காம்பவுண்ட் வாலு, கூலிங் டைல்ஸு, மெயின் கேட்டு, விக்கெட் கேட்டு, சேஃப்டி கேட்டு, இது எதுவுமே இன்க்ளூடிங் இல்லை. அது இல்லாமல் அஃபிஷியலாக கோஆர்டினேஷன் பண்ணி கொடுப்பாங்க. அப்ரூவல், இபி, போரல், இதுவுமே இதோட சார்ஜஸுமே இதில் இன்க்ளூடட் வராது. இதெல்லாம் கிளியராக கேட்டு தெரிஞ்சுட்டு பில்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.